போகிறப்ப பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் போயிருந்தாலும் சரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போனது வந்துட்டு எப்படின்னா பைக்கில் தான் போயிருந்தோம். பைக்கில் போகிறப்ப ஏன்னா நீங்கள் பைக்கில் நல்லா ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா பைக்கில் போகிறப்ப தான் நமக்கு செம்ம ஒரு ஃபீல் ஆகும். அந்த பாலத்துலலாம் நிப்பாட்டுறப்ப நீங்கள் நிப்பாட்டுவீங்க, பாலத்துக்கு அங்கிட்டு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்துட்டு நின்று ஃபோட்டோ எடுக்கிறேன்னா எடுங்க. நாங்கள் நிப்பாட்டவே கூடாது, இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு நிப்பாட்டி எடுத்திருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அதிராப்பள்ளி ரீச் ஆகிட்டோம். எல்லாத்துக்குமே டிக்கெட்டு தாங்க, டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போனோம். கண்டிப்பாக வந்துட்டு ஹெல்மெட் போட்டு சேஃபாக போங்க. நாங்கள் போகிறப்ப பார்த்திங்கன்னா செம்மையாக தண்ணி வந்துச்சு. ஸோ வந்துட்டு நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு இது ரொம்பனா ஆசை எல்லாேருக்கும் இருக்கிற இது தான். நாங்கள் போகிறப்பே வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்ம வீடியோவே எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த தண்ணி வந்தது. அதுக்கப்புறம் நான் ஓரத்தில் நின்று உங்களுக்கு தெளிவாக எடுத்திருக்கேன். அதோட எடுத்துகிட்டு அப்படியே நமக்கு ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அந்த வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு சாங்கோட போட்டு விட்ருக்கேன், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.